ஸோ இப்போ வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ லிஸ்டப்பில் போனீங்கன்னா லிஸ்டப் வந்து மாஸ்டராக இருக்குங்க எல்லாத்துக்குமே. இந்த லிஸ்டப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் டைப்ஸ் இருக்கும், அதில் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். இந்த கம்ப்ளைண்ட்டில் கிளிக் பண்ணுங்கள். இதில் கம்ப்ளைண்ட் என்ற இடத்துல கிளிக் பண்ணிட்டு என்னென்ன கம்ப்ளைண்ட் ஜென்ரலாக நம்ம டைப் பண்ண முடியுமோ ஜென்ரல் சர்வீஸ். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஜென்ரல் சர்வீஸ் ப்ளக் கிளீனிங்னு சிலது கொடுத்துருக்குறோம். ஸோ உதாரணத்துக்கு பிரேக் ஷூ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறீங்க, ஓகே கொடுக்குறீங்க, ஆர் என்டர் தட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கலி சேவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ லைக் தட் ஒன்று ஒரு கம்ப்ளைண்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கஸ்டமர் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டு. ஸோ இண்டிகேட்டர் நாட் ஒர்க்கிங். ஓகேங்களா? ஸோ ஃபுட் ரெஸ்ட் சேஞ்ச் பண்ணணும். லைக் தட் நீங்கள் ஒன்றா பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? லிஸ்டப்பில் சர்வீஸ் டைப்பில் கம்ப்ளைண்ட்டில் போங்க, ஒரு கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதே கம்ப்ளைண்ட் நீங்கள் மாடிஃபை பண்ணணுன்னா F3 ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே இடத்துல நீங்கள் ஜஸ்ட் F3 ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், மாடிஃபையிங் கம்ப்ளைண்ட்னு இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலோ நீங்கள் இதில் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது இருந்தால் நீங்கள் இங்கே அந்த ஸ்பெல்லிங் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபுட் ரெஸ்ட், ஸோ சேஞ்ச். இல்லைனா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரேக் ஷூ நான் அடிச்சிருக்கேன் இப்போது. ஸோ அந்த பிரேக் ஷூவில் பார்த்தீங்கன்னா பிரேக் ஷூ சேஞ்சுன்னு இருக்குது. ஸோ பிரேக் ஷூ ரீப்ளேஸ்மெண்ட், ஃப்ரண்ட் பிரேக் ஷூ, இது வந்து ஒரு ஹைஃபன் கொடுத்து உதாரணத்துக்கு ஃப்ரண்ட்டு அப்படின்னு கொடுக்குறேன். அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் பிரேக் ஷூ ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுது. திரும்பி நான் இப்போ உதாரணத்துக்கு பேக் ஷூ ரேர் பிரேக் ஷூ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னாக்கா இந்த மாடிஃபை மோடில் இருக்கிறதுனால இங்கே டைப் பண்ணக்கூடாது. F2 ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆடிங் நியூ வரும். ஸோ இதில் டவுட்னாக்கா நீங்கள் விண்டோஸில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மோட்ஸை நீங்கள் பார்க்கலாங்க. நியூ அண்ணாக்கா F2, மாடிஃபை என்னங்க F3, டெலீட் பண்ணோன்னா F4, எந்த ஸ்க்ரீனில் ஆகட்டும். ஸோ இப்போ நம்ம F2 கிளிக் பண்ணதுனால அதே பிரேக் ஷூ ரீப்ளேஸ்மெண்ட் எங்கே அது வந்துட்டு RRன்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அதில் கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் இது பாருங்கள் ரெண்டுமே வருது இப்போது. ஸோ ரெண்டுமே நம்ம இங்கே க்ரியேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆட் பண்ணுறதுக்கு. அதே லிஸ்டப்பில் வந்துட்டு அதே சர்வீஸ் டைப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடு ரிப்பேர் வரும். அப்படின்னா நம்ம இங்கே பண்ணாமல், தட் இஸ் நம்ம ஷோரூமில் பண்ணாமலாம் வெளியில் கொடுத்து பண்ணிக்கிற வேண்டிய ஒர்க்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா லேத் ஒர்க்கு, ஃபோர்க் பெண்டை நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வீல் பெண்டு கீழே இருக்குது, ஃபோர்க் பெண்டு. ஸோ இங்கே வேறு ஏதாவது இருந்ததுன்னா அது நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்க வேண்டியது, கீழே வந்துட்டு நீங்கள் சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி அது சேவ் ஆகிக்கும். ஓகே? ஸோ இந்த விதமாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இந்த லிஸ்டப்பில் வந்துட்டு சர்வீஸ் டைப்பில் கம்ப்ளைண்ட்டும் அவுட் சைடு ரிப்பேரும் இதிலே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.